ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யூனிக் கிச்சன். நம்ம இன்றைக்கி ஆனியன் மட்டன் சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. 1/2 கிலோ மட்டன் எடுத்துருக்குங்க, சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. உப்பு மட்டன் கலவா போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மட்டனில் தண்ணி விடுங்க. தண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சு விசில் விட்டுக்கலாங்க. மட்டன் தண்ணி விட்டுருக்குங்க. இப்போ 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம குக்கர் விசில் விட்டுக்கலாங்க. ஒரு 5லிருந்து 6 விசில் விட்டுக்கலாங்க. இப்போ மசாலா ஒன்று ரெடி பண்ணணுங்க. அதை இப்போ ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்க. கொத்தமல்லி 1½ டேபிள் ஸ்பூன், கிராம்பு 3, சோம்பு 3/4 டீஸ்பூன், 2 வரமிளகாய், ஜீரகம் 3/4 டீஸ்பூன், ஒரு பட்டை, கல்பாசி கொஞ்சம், மிளகு 3/4 டீஸ்பூன், பிரிஞ்சி இலை 1, ஏலக்காய் 1, கசகசா 3/4 டேபிள் ஸ்பூன், முந்திரி ஒரு 4. இப்போ இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதுங்க. இப்போ இதில் 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ மட்டன் சுக்கா செய்ய ஆரம்பிக்கலாங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கருவேப்பிலை தலை போட்டுக்கலாங்க. 1/2 கிலோ மட்டன் எடுத்துருக்குங்க. அதுக்கு 400 கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டுங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயத்துக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம மட்டனில் உப்பு போட்டிருக்கோம்,
அதனால் பார்த்து சேர்த்திக்கங்க. இப்போ இதில் மட்டன் சேர்த்திக்கலாங்க. மட்டன் வேக வச்ச தண்ணியோடய அப்படியே ஊற்றிக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பவுட்ரு போட்டுக்கலாங்க. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டுங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மட்டன் சுக்கா ரெடிங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.